ஹலோ எவ்ரிவன், இதான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு சொன்ன எபிசோட் டே 1 ஆஃப் நான் லவ் பேர்ட்ஸ் வளர்க்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த எபிசோட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லவ் பேர்டு பேர் வாங்கி எப்படி மெயின்டைன் பண்ணுறது பிகினர்லேருந்து அதை எப்படி சிக்ஸ் எல்லாம் ஆச் பண்ண வைக்கிறது, இதுக்கு மொத்தமாக எவ்வளோ செலவாகுது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பேர் லவ் பேர்டு எடுத்திருக்கோம். இதோட ப்ரைஸ் 400. நெக்ஸ்ட்டு 2 feet ஹைட்டு 2 feet லென்த்துக்கு 2 கேஜ் எடுத்திருக்கோம். 1 kg 200ன்னு செகண்ட் ஹேண்ட்லாம் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு நம்ம லவ் பேர்ட் நிற்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு, இதோட ப்ரைஸ் 20. அதுக்கப்புறம் கால்சியம் போனும் கட்டில் போனும் வாங்கியிருந்தேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்து 30. அதுக்கப்புறம் நான் ஃபுட் ஃபீடர் வாங்கலை, அதுக்கு பதிலாக 2 கப் எடுத்துக்கிட்டேன். கேஜெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் செட் பண்ணியாச்சு. இதுக்கு மட்டுமே நம்மளுக்கு செலவானது பார்த்தீங்கன்னா டோட்டலாக 650. இன்னும் நிறைய காஸ்ட்லாம் போடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.